ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பேட்ஸ் வேர்ல்டு. இன்றைக்கி நாம அதை பற்றி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம கூண்டு வந்து ரெடி பண்ணியாச்சு. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் வந்து சிக்கன் என்ன நம்மளுக்கு தான் பார்க்க போகிறோம். வீடியோ முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா வீடியோ போட்டு கிட்டத்தட்ட 6-7 நாள் ஆகிட்டு ஏக்கு பார்த்திங்கன்னா நம்ம கேஜி வந்து முடிச்சுட்டு அடுத்த வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேஜி ரெடி பண்ணியாச்சு. இந்த கேஜி நான் ஃபஸ்ட்டு எப்படி வச்சுருந்தேன், இப்போ எப்படி திருப்பி வச்சுருக்கேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த சென்டரில் பார்த்திங்கன்னா முதல்ல கேப் கிடக்காது. இப்போ வந்து கேப் வச்சு இதில் தான் நம்ம ஃபின்ச்சஸ்க்கு வந்து கேஜி ரெடி பண்ணிக்க போகிறோம்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நம்ம வந்து 2 கேஜியும் அதை அங்கிட்டாமே இங்கிட்டாமே திருப்பி வச்சுட்டு சென்டரில் பார்த்திங்கன்னா 3 அடிக்கு கேப் விட்டாச்சு. அந்த 3 அடியில் பார்த்திங்கன்னா 6 கேஜி வர மாதிரி நம்ம வந்து செட் பண்ண போகிறோம். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா 3 கேஜி செட் பண்ணியாச்சு. வீடியோ முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டில் தான் நான் எப்படி செட் பண்ணியிருக்கேன், என்னென்ன போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்துக்கு பெல் ஐகானை மறக்காம தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே உங்களுக்கு வரும். நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸ் 4 பேர் ஆகிட்டு, இதோட 4 பேர் ப்ரீடிங்கில் இருக்குது. அது என்னென்ன நிலைமையில் இருக்குது அப்படின்றத வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஃபின்ச்சஸ் அப்படின்ட்டு தனியாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் நம்ம இந்த கேஜியும் அது போக பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கன் பற்றியும் வரும். இந்த பாந்து பார்த்திங்கன்னா எதுக்குன்னா, நான் வந்து இந்த மரத்துலேருந்து தண்ணி உழுது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருப்பேன். நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓடு வந்து உடச்சி வச்சுருக்கோம் மரத்துக்காண்டி. அந்த மரத்தையே நம்ம இப்போ எடுக்கிற நிலமையில் இருக்குது. ஏன்னா அதுலேருந்து மழை காலம் வந்தோடனே மழை ரொம்ப உழுது, கேஜை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிச்சு. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம அங்கிட்டாமல் தோண்டி விட்ருக்கோம். தோண்டி விட்டால் கேஜை டிஸ்டர்ப் பண்ணாமல் அங்கிட்டாமல் ஓடிடும் அப்படின்ற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இருக்கிற கேஜி பார்த்திங்கன்னா எங்கிட்டாமல் திருப்பி வச்சுருக்கேன் பாருங்கள். மரத்தை பார்த்து திருப்பி வச்சுருக்கேன். இந்த சென்டரில் தான் அந்த கேஜி பார்த்திங்கன்னா வரும். லாஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெரியும் எப்படி வச்சுருக்கோம் அப்படின்னு. இந்த கேஜி வந்திங்கன்னா 3000 கேஜி. 2 கேஜி பார்த்திங்கன்னா நம்ம செட் பண்ணியாச்சு. 3000 கேஜி வந்து செட் பண்ண தான் கொஞ்சம் டைம் ஆச்சு. அதனால தான் வீடியோ வந்து லேட்டு. இந்த 2 இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த 2 நான் வந்து இப்போ கீழே இறக்கி காட்டுறேன் பாருங்கள். அந்த 2 கேஜியும் ஃபுல்லாக முடிஞ்சுது. அதாவது கம்பு வச்சு ப்ரீடிங் பாக்ஸ் மட்டும் வச்சுட்டு நம்ம ப்ரீடிங் பேடு விடுற மாதிரி தான் வச்சுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், வீடியோவில் பார்த்தா தெரியும். 2 கேஜி வந்து ஃபுல்லாக முடிஞ்சுது. டோர் முதற்கொண்டு முடிச்சு உள்ளே பேட்ஸ் மட்டும் தான் விடலை, அந்த நிலமை தான் இருந்துச்சு. இன்னும் 1 கேஜி பார்த்திங்கன்னா, அதாவது 2 கேஜி மட்டும் முடிச்சுட்டு 3000 கேஜி முடிக்கலன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து 3000 கேஜி முடிச்சுட்டே நம்ம வந்து வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு தான் நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதனாலே பார்த்திங்கன்னா 3000 கேஜி முடிக்க கொஞ்சம் டைம் ஆகிட்டு. நேற்று பார்த்திங்கன்னா சண்டே ஆகிடுச்சு. சண்டே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலை பார்க்க முடியல. அதனால் பார்த்திங்கன்னா மண்டே வந்து வேலையை முடிச்சுட்டு நம்ம ரெடி பண்ணியாச்சு ஃபுல்லாகவே. எல்லோரும் அந்த கேஜை நிப்பாட்டுறதுக்கு கம்பி வாங்குவாங்க. அதாவது இந்த சென்ட்ரிங் கம்பி மாதிரி இருக்கும், அது வாங்குவாங்க. நம்ம வந்து அந்தளவுக்கு பைசா இல்லாதனால இந்த கம்பு வந்து வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா சவுக்க கம்புன்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஸ்ட்ராங் இருக்காது. ஆனால் நம்மள்ட்ட பார்த்திங்கன்னா மலையில் நனையாத மாதிரி வச்சுருக்கோம். அதனால் வந்து கொஞ்சம் ஆல்ரெடி நம்ம எல்லா கேஜுமே சவுக்க கம்பு தான் இருக்குது. எல்லாமே பெயிண்ட் அடிச்சிருப்பேன், அதாவது வார்னிஷ் அடிச்சிருப்பேன். இந்த மரத்துக்கு மட்டும் நம்ம வந்து ஒன்றுமே அடிக்கலை, சும்மா அப்படியே வச்சு கட்டியிருக்கோம். இப்போதைக்கு எறும்பு சாக் பீஸ் மட்டும் போட்டிருக்கேன். பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நல்லா கூர்ந்து பார்த்தா தெரியும். கம்பளே நம்ம வந்து எறும்பு சாக்ஸ் 1 கேஜி கேப்லேயும் போட்டிருப்போம். எதுக்கு பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸ் போட போகிறோம் அப்படின்றதுனால கண்டிப்பாக எறும்பு தொல்லை ரொம்ப இருக்கும். அதனால் நீங்கள் எறும்பு சாப்பீஸு எறும்பு பொடிலாம் ரொம்ப மழை டைமில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஹைட் ஏற்றியே வைங்க. அதனால தான் எறும்பு வராமல் இருக்கும். நான் வந்து 2 செங்கல் ஹைட் வச்சுருக்கேன். அது போக அந்த கம்புலேருந்து 1 அடி ஹைட்டில் தான் நம்ம கேஜி ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் கீழேருந்து கேஜி மட்டும் தான் 1 அடி ஹைட்டு. அதுக்கப்புறம் உள்ள 2 கேஜியுமே ஹைட்டு கம்மி தான். 4 அடிக்கும் கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து இந்த வேஸ்ட்டு எடுக்கிற மாதிரி வச்சா மட்டும் போதுன்ட்டு அளவு கம்மியாக தான் வச்சுருக்கேன். நம்மளுக்கு ஹைட்டும் ரொம்ப பேரக்கூடாது, அதனாலே அளவு கம்மியாக வச்சுருக்கோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம 3 கேஜி ரெடி ஆகிட்டு நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அடுத்து நம்ம ஃபின்ச்சஸ் போட்டு என்ன பண்ண போகிறோன்னு அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கன் என்ன நிலைமை இருக்குன்னு பார்த்துடலாம். பேர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 ஏக்கு வச்சுருந்துச்சி. ரொம்ப நாள் ஆச்சு ஆஃப்ரிக்கன் போட்டு 5 ஏக்கு வச்சுருந்துச்சி. அது இப்போ என்ன நிலைமை இருக்குன்னு நான் வந்து ப்ரீடிங் பாக்ஸில் காட்டுறேன். கம்பளை நிற்க பார்த்திங்கன்னா அது பார்த்திங்கன்னா ஃபீமேலு. அங்கிட்டு நிற்கிற க்ரீன் பீச் பார்த்திங்கன்னா மேலு. இந்த இருக்கலாம், அதான் மேலு. கம்பளை நின்று ஃபீமேல் பார்த்திங்கன்னா பாக்ஸ்குள்ளே போய்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எத்தனை சிக்கு ஆச்சாக இருக்குன்னு. 2 சிக்கும் நல்ல ஒரு க்ரோத்தில் இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா க்ரீன் பீச்சை மேக் பண்ணி வரும். இன்னொன்று பார்த்திங்கன்னா அந்த ஃபீமேல் கலர் மாதிரி தான் வருது. ஆனால் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியும் என்ன கலரில் வருது அப்படின்ட்டு. 2 சிக்கு தான் பொறிச்சிருக்கு. ஆனால் 5 ஏக்கு வச்சுருந்துச்சி. இது வந்து நம்ம ப்ரீடிங் நம்மள்ட்ட கிட்டத்தட்ட ஒரு 7-8 தடவை ப்ரீடிங் ஆகிட்டு 7-8 வாட்டியுமே 1 சிக்கு இல்லைனா 2 சிக்கு அவ்வளோதான் இது வந்து நெக்ஸ்ட் அவுட் பண்ணி விடுது. இது என்ன பிரச்சனை சுத்தமாக தெரில. ஆனால் 2 சிக்காட்டு நெக்ஸ்ட் அவுட் பண்ணி விடுதேன்னு நம்ம வந்து சந்தோஷம் தான் பண்ணணும். ஏன்னா ப்ரீடிங் பேர் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் எங்கேயும் கிடைக்காது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் வரைக்கும் பெஸ்ட்டாக தான் போய்ட்டுருக்கு. அதுக்கடுத்த பேர் பார்த்திங்கன்னா கடைசியாக பார்த்திங்கன்னா 5 ஏக்கு வச்சுருந்துச்சி. அது 5 ஏக்குமே வேஸ்ட் பண்ணிடுச்சு. நம்ம வந்து ஃப்ளாஷ் லைட் வச்சு பார்த்தோம், அந்தளவுக்கு கருவெலாம் ஒன்றுமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 25 நாள் 30 நாளே தாண்டிட்டு. அதனால் எக்கெல்லாம் தூக்கி தூர போட்டு மறுபடியும் நம்ம ப்ரீடிங் பாக்ஸில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இல்லை பட் இன்னும் இது வந்து எக் வைக்கல. அந்த எல்லோ வந்து லூட்டினோ தான் ஃபீமேலு. அந்த பீச் பார்த்திங்கன்னா
மேலு இந்த ரெண்டும் தான் நல்ல ஒரு பேராக இருக்குது. ஆனால் மேல் பார்த்தீங்கன்னா கிளச்சில் நல்லா வந்து ஃபீமேல் கொத்தி கொத்தி முதுகு ஃபுல்லாக புண்ணாக்கி வச்சிருந்துச்சு. போன வீடியோலாம் நீங்கள் பார்த்துருந்தா அந்த மேலை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா க்ரோத் ஆகிட்டு அந்த மேலும், அதனால் அடுத்த கிளச் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் வரைக்கும் ஆனால் பாக்ஸ்க்குள்ளே தான் இருந்துச்சு நான் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்டிங்கில். அதுக்கடுத்து வெளியில் வந்துட்டு பாக்ஸ்க்குள்ளே இருக்கிறனால சீக்கிரம் எக் வச்சிரும். எப்போ எக் இருக்குன்னு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். யூஸ்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.